ஏற்கனவே 50,000 அந்த பயிர்க்கடன் தள்ளுபடியாக இருந்தது தற்போது 75,000 ரூபாய் வாங்கியிருந்தா அது முழுமையா தள்ளுபடி பண்றதாகவும் 75,000க்கு மேல இருக்கு அப்படின்னாக்கா அதுல 35,000 தள்ளுபடி பண்றதாகவும் தமிழக அரசு மீண்டும் ஒரு மறு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. இந்த அறிவிப்பு குறித்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இந்த அறிவிப்பு இது சினிமா அல்ல, நடைமுறையில நிஜ வாழ்க்கையில இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா செய்யறது ஏமாற்று வேலை. நீ சொன்னதை செய்யணும் தான் நாங்க செய்யலாம். முதல்வருக்கு அழகு சொன்னதை செய்யணும். நாங்க ஒன்னும் கேட்கல. கோரிக்கையில் என்ன சொன்னாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறு குறு விவசாயிகளுடைய கடன் முழுவதும் தள்ளுபடி, 5 ஏக்கருக்கு மேல் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வாங்கிய கடனில் 50% தள்ளுபடி செய்யணும் சொல்லி யார் சொன்னால்? இன்று முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு ஜோசப் விஜய் அவர்கள் சொன்னார். ஒரு சாதாரண மனிதன் சொல்றதுக்கும் ஒரு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. சொல்லிட்டா அந்த வாக்கு தவறக்கூடாது. அதான் நாங்க கேட்கிறோம். இது என்ன பிச்சை போடுற மாதிரி ஒரு பைசான்னு சொல்லி அந்த பைசை வேண்டாம். சொன்னதை செய்யணும் தான் நான் கேட்கிறேன். இதெல்லாம் விவசாயிகளை பிரிச்சு விட்டு ஏமாத்துற வேலை. இதை கண்டு இந்த பூச்சாண்டி வேலை கண்டு நாங்க ஏமாற மாட்டோம். எங்களுடைய ஒரே கோரிக்கை நீ சொன்னதை செய். அது வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். இப்ப உங்களோட போராட்டத்திற்கு ஏற்பதான் இப்ப மறு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாரு. இந்த அறிவிப்புக்கு நீங்க உடன்படல அப்படிங்கிற பட்சத்துல உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன? அடுத்த கட்ட நடவடிக்கை இன்னைக்கு அங்கங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் செஞ்சுட்டு இருக்கிறோம். இது திரும்பிப்பார். எங்களுடைய நோக்கம் திரும்பிப்பார்னு சொல்றோம். கடந்த காலத்தினுடைய நிலைமை என்ன தெரியுமா? ஜப்தி செஞ்ச பொருளையெல்லாம் மீட்டு எடுத்துட்டு வந்தோம். அண்டா கொண்டாவை தூக்கிட்டு போனதெல்லாம் துப்பாக்கி சூட்டையெல்லாம் சந்திச்சிருக்கிறோம். 52 பேர் துப்பாக்கி சூட்டுல செத்திருக்காங்க. என்னுடைய உயிரே போனாலும் போகுமே ஒழிய கடனை கட்ட மாட்டோம் அந்த லட்சியத்தோடு நின்னாங்க. இன்னைக்குதான் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கு. இது அரசை எதிர்க்கணுங்கிறது எங்களுடைய நோக்கம் அல்ல, சொன்ன வாக்குறுதியை காப்பாத்து. அதான் எங்களுடைய